ஹலோ பிரதர்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்மார்ட் தமிழ். ஸோ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ புதுசாக ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விண்டர்லேண்ட் 2020 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு M1887 டபுள் பேரல் கன்று வந்திருக்கு. அது நம்ம சர்வருக்கு வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். பட் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கன்று எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். பட் சாதாரணமாக பார்க்க போகிறதுல இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு கன், ட்ராபிக்கல் பேரட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேப்பர் அண்டர்வேர்ல்டு, இந்த ரெண்டு கன்று கூடயும் கம்பேர் பண்ணி இந்த விண்டர்லேண்ட் 2020 பவர் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ கேம் பிளேஸோட பார்க்க போகிறோம் கண்டிப்பாக. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த கன்று வரத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கன்று வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கன் எதை பற்றி அப்படின்னு ட்ராபிக்கல் பேரட் M1887. ஸோ டபுள் பேரலுக்குன்னு வந்து ஃபஸ்ட்டு ஸ்கின் இது. ஸோ இதோட பவர் என்னென்னு கேட்டிங்கன்னா சிங்கிள் டேமேஜ், சிங்கிள் அக்யூரேசி, பட் ரேஞ்ச் வந்து ரொம்ப மைனஸ். ஸோ எவ்வளோ மைனஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷார்ட் கன்னோட கொஞ்சம் தூரம் தான் வந்து எக்ஸ்ட்ராவாக சுடும். ஸோ இந்த கன்னை பற்றின ரிவ்யூ கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த கன்று பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கன். சிங்கிள் டேமேஜ் இருக்கனால ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பாடிக்கு லெவல் 2 வெஸ்ட் இருக்க ஆளுக்கு இருக்குனீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக இனிமேல் நாக் ஆகிடுவான். பட் இது வந்து லெவல் 2 வெஸ்ட் வரைக்கும் தான். ஸோ லெவல் 3 வெஸ்ட்டுக்கு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக 3வது புல்லட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ லெவல் 2 வெஸ்ட் வரைக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக பாடியில் மட்டுமே இறக்கினா போதும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக அந்த கன்னில் வந்து எனிமையை கில் பண்ணிடலாம். பட் நீங்கள் ஹெட் ஷாட் கூட தேவை. ஆக்சுவலாக இந்த கேம் பிளே எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆவரேஜ் பிளேயர் மாதிரி தான் விளையாடிருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸோ ஹெட் ஷாட் மட்டும் அடித்தா உங்களுக்கு பிடிக்காது இல்லையா, என்ன நீங்கள் ஹெட் ஷாட் அடிச்சிட்டிங்க நாங்களும் அடிக்கணும்ல. ஸோ அது அந்த ரீசனால் தான். ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பாடிக்கு மட்டுமே அடித்தா கூட போதும். இந்த கன்னை வச்சு நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் சிங்கிள் அக்யூரேசி இருக்குது. ஸோ எனிமியும் ரன்னிங்கில் இருக்கான், நானும் ரன்னிங்கில் இருக்கேன் அப்படின்னா கூட கண்டிப்பாக 2 புல்லட்டும் பார்த்தீங்கன்னா எனிமி மேலே கண்டிப்பாக பற்றும். ஸோ அது மாதிரி ஒரு கன் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த கன்னில் நீங்கள் ஹெட் ஷாட் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்கும். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னோட ஹெட் ஷாட்டோட பவரும் இருக்கும். இது வந்து சிங்கிள் டேமேஜ் இருக்குது. பட் இதில் ரேஞ்ச் மைனஸ். நீங்கள் ரேஞ்ச் மட்டும் எடுத்துட்டீங்க MP40 கிட்டேயோ இல்லை வேறு கன்று இதே M1887 வேறு கன்னுக்கிட்ட கொஞ்சம் வந்து ரேஞ்ச் எடுத்துட்டிங்கன்னா கூட போதும், கண்டிப்பாக எனிமி வந்து நம்மளை அடிச்சு போட்டு போயிடுவான். ஸோ அதுவும் இல்லாமல் இதில் ரீலோடிங் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக ஆவரேஜாக கன்னு ஸ்கின் இல்லாமல் எப்படி இருக்குமோ ஸோ அந்த ரீலோடிங் ஸ்பீட் இருக்குது. பட் இந்த சிங்கிள் டேமேஜ் உங்களுக்கு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் லெவல் 2 வெஸ்ட் இருக்க எனிமிக்கு டேரெக்டாக 2 புல்லட் மட்டும் அடிச்சிங்கனாவே போதும், மிஸ்ஸே ஆகுது 2 புல்லட்டு. ஏன்னா அக்யூரேசியுமே இருக்குது இல்லையா. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து 2வது புல்லட் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஸோ 2 புல்லட்டை நீங்கள் ஸ்டாண்டர்டாக லெவல் 2 வெஸ்ட் இருக்க எனிமி மேலே இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எனிமி நாக்கு. பட் ஹெட் ஷாட்லாம் 1 டேப் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கன் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஏன்னா சிங்கிள் புல்லட்டில் எனிமியை சாவடிக்கணும் அப்படின்னா இதுதான் உங்களுக்கு பக்காவான கன்று. ஸோ ஏன் ப்ரோ ரேப்பர் அண்டர்வேர்ல்டு அப்படி சிங்கிள் ஒன் டேப்பில் நீங்கள் அடிக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கலாம். பட் அதோட அக்யூரசி ரொம்ப கம்மின்றதுனால 2 புல்லட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சத்துரும். ஸோ அந்த ரீசனால் நீங்கள் 1 டேப் அடிக்கும்போது கொஞ்சம் ரேஞ்ச் எடுத்து அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக விழாது. பட் இந்த கன்னில் நீங்கள் ரேஞ்ச் எடுத்தீங்க அப்படின்னா சத்தியமாக எனிமி மேலே டேமேஜே விழாது. ஸோ 9, 8 அப்படி சொல்லிட்டு 2-3 புல்லட் தான் விழும். ஸோ மொத்தமாக முக்கால்வாசி விழுறதே இல்லை. ஏன்னா இது வந்து ரேஞ்ச் மைனஸான ஒரு கன். ஸோ ரேஞ்ச் எடுத்து விளையாடுற பிளேயர் ப்ரோ இதுக்கு முன்னாடி நான் MP40 யூஸ் பண்ணியிருந்தேன், இப்போ வந்து இந்த கன் வச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகிறது கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா இது வந்து நம்ம MP40 எடுத்தோம்னாவே ரேஞ்ச் எடுத்து தான் விளையாடுவோம். ஸோ 1 டேப் அடிக்கிற பிளேயர் ப்ரோ நான் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கரெக்டாக ரேஞ்சில் நீங்கள் 1 டேப் அடிச்சிங்க அப்படின்னா வேறு லெவலில் விடும். ஸோ அடுத்து நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரேப்பர் அண்டர்வேர்ல்டு கன்னோட ரிவ்யூ. ஸோ இந்த கன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் இல்லை, டபுள் ரேட் ஆஃப் ஃபயர், சிங்கிள் ரீலோட் ஸ்பீட் இருக்குது. பட் ஆனால் அக்யூரசி வந்து மைனஸ். டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் கைஸ் வேறு லெவலில் வந்து சுடும். ஸோ எனிமி 2 புல்லட் சுடுறதுக்கு முன்னாடி நீங்கள் 4 புல்லட் சுட்டுறலாம் இந்த கன்னில். ஆக்சுவலாக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து சுடும். அதே மாதிரி ரீலோட் ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் ஆனால் அக்யூரசி கம்மி. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையே கிடையாது. பட் ரேஞ்ச் எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை பெருசாக. பட் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அக்யூரசி கம்மிங்கிறதுனால இப்போது ஷார்ட் கன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் புல்லட் மட்டும் போகாது, ஒரு 5-6 புல்லட் சேர்ந்து தான் போகும். ஸோ அது மாதிரி போகும்போது 1-2 புல்லட் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி விடும். பட் ரேபிட் ஃபயர் அதாவது ரேட் ஆஃப் ஃபயர் அதிகமாக இருக்கிறனால எனிமி உங்களை சுடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டக்குன்னு சுட்டுடலாம். நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்க பிளேயரு ஸோ கரெக்டாக ஒளிஞ்சு ஆடுவோம் ப்ரோ அப்படின்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ 2 புல்லட் சுட்டுட்டேன் டக்குன்னு ஒளிஞ்சுக்குவோம் ப்ரோ, டக்குன்னு ஒளிஞ்சு எழுதுறதுக்குள்ளே இது ரீலோட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக ரீலோட் ஆகும். ஸோ அது மாதிரி ஒரு கன் அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. எத்தனை பேர்கிட்ட ட்ராபிக்கல் M1887 இருக்குது, இந்த கன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக நான் 3 கன்னுமே வச்சுருக்கேன். ஸோ இந்த கன்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரேஞ்ச் எடுக்கலாம், ரொம்ப எடுக்க முடியாது, ஆவரேஜ் ரேஞ்ச் தான். ஸோ நார்மல் கன் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் வந்து சூப்பராக இருக்கும். ட்ராகுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா சூப்பரான கன் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக 2 புல்லட் நான் சுடுவோம் ப்ரோ ட்ராக் மேலே அப்படின்னா ஃபஸ்ட்டு புல்லட்டில் எனிமிக்கு பார்த்தீங்கன்னா டேமேஜ் குறையும்,
செகண்ட் புல்லட்டில் கண்டிப்பாக ஒரு 4-5 புல்லட் தலைக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா எனிமி காலி ஆகிடுவான். ஸோ அது மாதிரி ஒரு நல்ல கன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன் டேப் போட முடியாத ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன் டேப் போடலாம். பட் அக்யூரேசி வந்து கொஞ்சம் நிறைய இருக்குது ப்ரோ என்கிட்ட. நான் கரெக்டாக ஹெட்ஷாட் வைப்பேன் ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக இந்த கன்னில் நீங்கள் வந்துட்டு ஒன் டேப் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், வேகமாகவும் இருக்கும். பட் ஆனால் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ஏன்னா அக்யூரேசி ரொம்ப கம்மி இல்லையா. பட் இருந்தாலும் ஒரு நல்ல கன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கன்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த கன் எத்தனை பேர் வச்சுருக்கீங்க நான் கேட்ட மாதிரி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஏன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு டைம் தான் வந்திருக்கு இது வரைக்கும் ஃப்ரீ ஃபயரில். பட் ட்ராபிக்கல் MP40 கூட சாரி M1887 டபுள் பேரில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 டைம் வந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு டைம் தான் வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு டைமில் எத்தனை பேர் வாங்கினீங்கன்னு தெரியல. பட் டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான் ஃபாஸ்ட்டான பிளேயர் ப்ரோ, டக்குன்னு ரீலோட் பண்ணி ஐடியாவை அடிச்சிடுவோம் ப்ரோ அப்படின்னா உங்களுக்கு 100% ஷூட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ராபிக்கல். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டர்லேண்ட் 2020 ஃபைனலி இந்த கன்று பார்த்தீங்கன்னா நம்ம சர்வருக்கு இன்னும் வரல. பட் இந்த கன்று பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் சர்வரில் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. 1.5K டைமண்ட்ஸ் வந்து பிடிங்கிறானுங்க. பட் நம்ம சர்வரில் வரும்போது இன்னும் நிறைய பிடுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கன்னோட பவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டபுள் ரேஞ்சு, சிங்கிள் மூவ்மெண்ட் ஸ்பீடு, பட் ரீலோட் ஸ்பீடு வந்து மைனஸு. ஸோ மூவ்மெண்ட் ஸ்பீட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த கன்று வந்து கையில் இருக்கும்போது ஸோ நார்மலாக கையில் கன்று வச்சுட்டு ஓடும்போது ஸ்பீட் இருக்கிறத 1% அதாவது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். பட் இதில் டபுள் ரேஞ்ச் இருக்குது. அதனால் MP40 எனிமி வச்சுருந்தா கூட ஸோ அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்துட்டு 17-12 குறைச்சி எனிமி 2 புல்லட் நீங்கள் ஸ்டாண்டர்டாக இருக்குன்னாவே போதும், எனிமி கண்டிப்பாக நாக் ஆகிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கன்னுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்கானுங்க. பட் ஆனால் ரீலோட் ஸ்பீடு கம்மி. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீலோட் பண்ணுறது கொஞ்சம் உஷாராக பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கன்லாம் யூஸ் பண்ணும்போது டபுள் அதாவது 2 இந்த கன் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் இதில் அக்யூரசி எல்லாமே உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். பட் ரேஞ்ச் எடுத்து ஆடுறோம் ப்ரோ, MP40 விளையாடிட்டு இருந்த ப்ரோ இருக்கிறதுனால ஸோ இனிமேல் நான் டபுள் பேரலில் எடுத்து சுட போகிறோம் ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக இந்த விண்டர்லேண்ட் 2020 நீங்கள் வாங்கலாம். பட் இந்த கன்று நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சு கண்டிப்பாக எடுத்துருங்க. ஏன்னா இந்த கன்னில் பார்த்தீங்கன்னா டபுள் ரேஞ்ச் இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ராபிக்கல் பேரட்டும் உங்களுக்கு வந்து கொடுக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ராப்பர் அண்டர்வேர்ல்டு கன்னும் கொடுக்காது. ஸோ இந்த கன்று பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேஞ்ச் கொடுக்குது. ஸோ அந்த ரேஞ்சை மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க இந்த கரெக்டான ரேஞ்ச் அப்படின்னா ஸோ எனிமியோட புல்லட் உங்கள் மேலே ஒன்று கூட விழாது. பட் ஆனால் இந்த கன்னில் வச்சு நீங்கள் ஈஸியாக எனிமி அடிச்சிடலாம். ஸோ 2 புல்லட் நீங்கள் ஸ்டாண்டர்டாக இருக்குனீங்கன்னாவே போதும். லெவல் 2 வெஸ்ட் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருக்குன்னா நீங்கள் எனிமிஸ் ஆவாம். ஸோ லெவல் 3க்குலாம் போயிடுச்சு வெஸ்ட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பார்த்தீங்கன்னா 2 புல்லட்டில் இருக்க முடியாது. ஸோ 3 புல்லட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ரேஞ்சை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். ஸோ ட்ராபிக்கல் MP40 அதாவது டபுள் பேரல்கிட்டையும் தப்பிச்சிடலாம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ராப்பர் அண்டர்வேர்ல்டோட M1887 தப்பிச்சிடலாம். அந்த ரேஞ்சு தான் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ப்ளஸ்ஸு. ப்ரோ MP40லேருந்து நான் ஷிஃப்ட் ஆகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கன்று வாங்கலாம். ஸோ டேமேஜை பொறுத்திங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17-12 சொல்லிட்டு எல்லா புல்லட்டுமே பார்த்தீங்கன்னா எனிமி மேலே வருது. அதுக்கான காரணம் என்ன கேட்டிங்கன்னா அக்யூரேசி அவங்க வந்து மைனஸ் பண்ணல. ஸோ அந்த ரீசனால் தான். ஸோ பார்த்தீங்கன்னா 2 புல்லட் எவ்வளோ ரேஞ்சில் இருந்தாலும் சரி 2 புல்லட் நீங்கள் அடித்தா போதும் ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா எனிமி வந்து கான் ஆகிடுவார். ஸோ 17-12 அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் குறையுது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கன்னோட ரீகாயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 புல்லட்டு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ட்ராகும் அடிக்கலாம். ஓகே ஒன் டாப் அடிக்கலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ரொம்ப அக்யூரசி வச்சுருக்கேன் ப்ரோ, சூப்பராக ஒன் டாப் அடிப்பேன் ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கலாம். பட் இது வந்து ரேட் ஆஃப் ஃபயர்லாம் கிடையாது. ஸோ அதனால் க்ளோஸ் ரேஞ்சில் போய் நீங்கள் அடிக்கும்போது ஸோ ட்ராபிக்கல் பேரட்கிட்டையும் சரி ராப்பர் அண்டர்வேர்ல்டும் சரி கண்டிப்பாக நீங்கள் வந்து ரேஞ்ச் எடுத்து தான் அடிச்சாகணும். ஸோ ரேஞ்ச் ஒரு ப்ளஸ் ப்ரோ. எனக்கு நான் எப்பவுமே நகர்த்துருவோம் ப்ரோ பின்னாடி அப்படின்னா கண்டிப்பாக இது பண்ணணும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ தூரத்துலேருந்து அடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ தூரத்துலேருந்து கூட பார்த்தீங்கன்னா ஹெட் ஷாட் விழுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டேமேஜும் பார்த்தீங்கன்னா சூப்பராக விழுந்துச்சு. அது பக்கு போல் சத்தியமாக எனக்கும் தெரில. ஆனால் எவ்வளோ தூரத்தில் நான் தூரம் தான் ப்ரோ எனக்கு மெயின் கான்செப்டே. எனிமி கிட்டே போக மாட்டேன் ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கன்று வந்து வாங்கிக்கலாம். ஸோ அது மாதிரி பிளேஸ் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 17-12 குறையிறதுனால கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பக்கம் இருக்கிற இதுலேருந்து அந்த பக்கம் நான் சுட்டு பார்த்தீங்கன்னா எனிமி வந்துட்டு கில் எடுத்திருக்கேன். ஸோ எவ்வளோ தூரம் சுடுதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இனிமேல் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் 3 கன்னில் இந்த கன்று உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுதா. ஸோ எந்த கன் பெஸ்ட்டாக தெரியுது, ஸோ விண்டர்லேண்ட் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ரேஞ்சு தான் இஷ்யூ அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விண்டர்லேண்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் வீடியோஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மீட் பண்ணுறேன். Until then, tada, bye bye, peace and Navin is out.